வணக்கம். அட்வொகேட் அருண் குண்டுசாமி, சென்னை. இக்னரன்ஸ் ஆஃப் லா இஸ் நாட் அன் எக்ஸ்கியூஸ். இப்போ மேலே இருக்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, கடலூரில் ஒரு மளிகை கடையில் ஒரு அன்னோன் பர்சன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கடைக்குள்ளே போயிட்டு அவர் கையில் என்னென்னலாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே திருடிட்டு போயிடுறாரு. இப்போ இந்த சிசிடிவி கேமரா இருக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன திருட்டுகள்லாம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. பட் இப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 65B ஆஃப் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் கீழே இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ மட்டுமே போதும் அவங்கள கன்விக்ட் பண்றதுக்காக. இது மட்டும் இல்லாம செக்ஷன் 379 ஆஃப் ஐபிசிக்கு கீழே இவங்களுக்கு 3 வருஷம் வந்து சிறை தண்டனையோ இல்ல ஃபைனோ இல்ல ரெண்டுமே போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்தியாவில தாங்க இந்த மாதிரியான தண்டனை எல்லாம். இன்னும் சில நாடுகள்லாம் வந்து தெஃப்ட்டுக்கு வந்து கையே எடுத்துருவாங்க. அந்த நாடுகளை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த மளிகை கடைக்காரருக்கு என்னதான் ரிலீஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த திருட்டு போன பொருளை அந்த திருட்டு ஆசாமியை வந்து போலீஸ் கண்டுபிடிச்சு அவரை அரெஸ்ட் பண்ணும்போது இந்த திருட்ட பொருள் எல்லாமே ரெக்கவர் பண்ணி அவங்க கையில கொடுக்கணும். சட்டம் சாமானிய மக்களுக்கே. நன்றி.